தம்பி இந்த கிராக்கை சரி பண்ணணும். இதுக்கு தான் டாக்டர் இருக்காங்களே. நான் கால் கிராக்கை சொல்லலைங்க, பில்டிங் கிராக்கை சொல்றேன். தம்பி இந்த லீக்கை சரி பண்ணணும். இதுக்கு தான் டாக்டர் இருக்காங்களே. சிந்திர லீக் இல்ல, சீலிங் லீக்கை சொல்றேன். இதுக்கும் டாக்டர்னு சொல்லுவீங்க? ஏயா உன்னை இன்ஜினியர் கூட்டோட எதுக்கு எடுத்தாலும் டாக்டர் இருக்காங்க டாக்டர் இருக்காங்கன்னு சொல்றேன். நான் சொன்னது உடம்புக்கான டாக்டர் இல்ல சார், பில்டிங் டாக்டர். நம்ம பில்டிங்ல வர்ற வாட்டர் லீக்கேஜ், கிராக்ஸ் இந்த மாதிரியான 100க்கும் மேற்பட்ட பில்டிங் பிரச்சனைகளுக்கு வாரண்டியோட பெர்மனன்ட் சொல்யூஷன் தராங்க. கிராக், லீக் இப்படி எல்லா பில்டிங் பிரச்சனைக்கும் ஒரே டாக்டர், பில்டிங் டாக்டர்.